தாலியோட நானும் வருவேன். தாலி வந்தா வெளியில தாராளமா என்ன தருவேன். கையால செஞ்ச உடம்பாடி திரு கையால புடிப்பேன் உடும்பாடி. நான் தாண்டி வேலைக்காரன் உன்னை அழுகாம ஆள போறேன். இப்போது மொத்தம் தரேன் பின்னாடி மொத்தம் தரேன். மதுரை ஜில்லா மச்சான் தாண்டி என் ஜாதகத்தில் குரு உச்சான் தாண்டி. என்ன கட்டி வச்ச பக்கலம்மா நான் தத்தை கொல்ல இங்க இருந்து கப்பல் வருமா. பூம் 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 மாட்டுக்காரன்